Hi friends, welcome back to Sara Tips. இன்னைக்கு எல்லாருக்கும் பிடிச்ச அல்வா எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். அதுவும் பிரெட் வச்சு. பிரெட் அல்வாக்கு தேவையான பொருளை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். செக் பண்ணிக்கோங்க. ஒரு 10 பிரெட் எடுத்து இது மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். ஓரங்களை கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பிரெட்டையும் கட் பண்ணியாச்சு. இந்த பிரெட் எல்லாம் நம்ம எண்ணெயில பொரிச்சு எடுக்கணும். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் நம்ம ப்ரெட்டை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா ப்ரெட்டையும் இது மாதிரி பொரித்து எடுத்துக்கிட்டாச்சு. அடுப்பில் கடாய் வச்சுட்டு அரை கப் ஜீனி சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் தண்ணியும் சேர்த்து சுகர் நல்லா கரையிற மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். இப்போ சுகர் நல்லா கரைஞ்சிருச்சு. நம்ம ப்ரெட்டெல்லாம் அதில் சேர்த்து நல்லா கிளறி விடலாம். கூடவே அரை கப் பால் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. ப்ரெட் நம்ம பாலையும் சுகர் சிரப்பையும் நல்லா உறிஞ்சிக்கிறோம். 10 பிரெட்டுக்கு 1 கப் பால் போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ஃபஸ்ட்டு அரை கப் சேர்த்துருக்கேன். இன்னொரு அரை கப் இப்போ சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. நம்ம பிரெட் நல்லா வெந்து திக்காக ஆரம்பிக்கும். பாலெல்லாம் உறிஞ்சிக்கிட்டு கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். பேனில் 2 ஸ்பூன் நெய் விட்டு கொஞ்சம் முந்திரி கொஞ்சம் பாதாம்லாம் போட்டு நல்லா பொரித்து நம்ம அல்வாவில் ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். அல்வா பதத்துக்கு வர வரைக்கும் கொஞ்சம் கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒட்டாமல் வருது. ஊற்றின நெய்யெல்லாம் நல்லா பிரிஞ்சு சைடில் வருது. இப்போ நம்ம அல்வா நல்லா ரெடி ஆகிடுச்சு. ஸ்டேஜில் உங்கள்கிட்ட கோவா இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் கோவா சேர்க்காமல் பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்டான கல்யாண வீட்டில் செய்யக்கூடிய பிரெட் அல்வா ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.